ஹாய் ஹலோ வணக்கம். திஸ் இஸ் அருண் அண்ட் திஸ் இஸ் மை குட்டி பையன் தக்ஷின். இன்றைக்கி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப போர் அடித்த காரணத்தினால கார் எடுத்துகிட்டு குட்டியாக ஒரு டிரைவ் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு தெரியல, பக்கத்தில் அப்படியே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ கிளைமேட் பார்த்தீங்கன்னா டைம் இஸ் 4:30 ஆச்சு. லைட்டாக மழை வர மாதிரியும் இருக்குது, ஒரு சில ஏரியாவில் மழையும் இருந்துகிட்ருக்கு. ஸோ மழை வந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம். எப்படி இருக்குன்னு தெரியல, போக தெரியும். ஸோ எங்கள் கூட சேர்ந்து இந்த வீடியோவை நீங்களும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நல்லா இந்த கிளைமேட்டு, இந்த கார் டிரைவ் எல்லாத்தையுமே வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஓகே, என்ன தக்ஷின் போலாமா? ஓகே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கிறோம். எங்கே போகிறதுன்னு தெரியல. ஹைவேஸில் போகலான்னு ஒரு திங்க் பண்ணோம், பட் வேண்டாம் அப்படின்ட்டு இந்த குட்டி பையனுக்காக அப்படியே கொஞ்சம் கிராமத்து சைடு அப்படியே உள்ளே வந்தோம். உள்ளே வந்தால் நல்ல பசுமையாக இருக்குது, நல்ல மழையும் பேஞ்சிருக்கு 2 நாளாக. அதனால் நல்ல ஒரு கிளைமேட்டு நல்லாவே இருக்குது. என்ஜாய் பண்ணுறீங்களா? என்னென்ன பார்த்தீங்க வரப்போ? செடி அவ்வளோதான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி க்ரீனாக பார்த்தீங்களா? க்ரீனாக செடியெல்லாம் க்ரீனாக இருக்குது இல்லையா? மரமெல்லாம் பார்த்தீங்களா? ஓகே, சூப்பர். அப்படியே ஓடி செடி கிடி பிடுங்க பார்க்கலாம். அப்படியே ஒரு செடியை செடி இங்கே என்ன பார்க்கலாம், பக்கத்தில் கொண்டு வா கேமரா. கல்லக்காயா? சரி வா. கல்லக்காய் செடி நல்லா இருக்காது, பசுமையாக இருக்குது. இங்கே எப்படியா வேறு அந்த செடிக்கு போ. இங்கே எப்படியா? இரு அது என்ன பார்க்கலாம். அப்படியே என்னடா அது? தெரியலையா? வெளிவிட்டு விளையாடி எடுத்தியா?
போய்டு. எல்லாத்தையும் எடுக்கிறியா? எத்தனை கோடி மேயுது? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இந்த ட்ரிப் அப்படியே லைட்டாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே சாருக்கு பசி ஆயிடுச்சு. ஸோ ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் கேட்குறாரு. ஸோ ஏதோ ஒரு கடைக்கு போயிட்டு நாங்கள் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்கோம். உனக்கு என்ன வேணும்? என்ன சாப்பிட்றேன்? பால் வேணும். ஓகே ஓகே, கடைக்கு போவோம். ஒரு எட்டு ரோடு வருது, சூப்பரா. ஸோ இப்போ சாப்பிட்றதுக்கு சார் போகிறாரு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு, பால் குடிக்கிறதுக்கு. குடிச்சிட்டு மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறோம். குதிரையா? எங்க? எப்படி வந்து பாடுறா குதிரை? முன்னாடி போய் பாருப்போ. அச்சா இங்கே வந்து பார், குதிரை தெரியுதா? சரி போலேறியா? எப்போ இங்கே கொஞ்சம் ப்ளே ஏரியா இருக்குது, சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா. ஸோ அதுக்கு போகலாம்ட்டு ஏறிட்டான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜாலியாக அவர் என்ஜாய் பண்ணிட்டாரு. எல்லாம் வெளியெல்லாம் ரவுண்ட் அடிச்சாச்சு. மானு மயில் ஆடு எல்லாத்தையும் பார்த்தாடா. என்னென்ன பார்த்தேன்? ஓகே, எல்லாமே குதிரை வரைக்கும் எல்லாமே வந்துருச்சு. இன்றைக்கி பை லக்கு தான் சொல்லணும். ஸோ இவருக்கு வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டான ஒரு டே. அது இல்லாமல் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கொஞ்சம் ப்ளே ஏரியாலாம் இருந்தது, அதுலேயும் வந்து நல்லா ப்ளே பண்ணிட்டாரு. ஸோ வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சு. மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. டைம் வந்து 6:15 ஆகி போச்சு. ஸோ நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய் சொல்லுறேன். பாய் பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.